ஹலோ எவ்ரிவன். ஸோ வெல்கம் டு நம்ம செஷன். ஸோ இன்றைக்கி மார்ச் 29 இருக்க முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் ஈவெண்ட்ஸை வந்து கவர் பண்ணலாம். ஒரு 2 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு என்ன சொல்லணும்னா 2 முக்கியமான ஒரு விஷயம் மக்களே. என்ன அப்படின்னா ஒரு ஃபேமிலியோட ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அண்ட் தென் பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் மெடல் ஃபங்க்ஷனோட அந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் இது கலெக்ட் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ இந்த 2 விஷயத்தினால என்னால் என்ன பண்ண முடியல, இந்த 2 டேஸ் நம்மளால் வந்து என்னால் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கே டைம் இல்லை. ஸோ நைட்டு வந்து வீட்டுக்கு வரதே 10:30 PM அந்த மாதிரி ஆயிடுச்சு. 2 டேஸ் மதுரையிலே இல்லை மக்களே. அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கடி. ஸோ அதனால தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6 PM வந்து இனிமேல் வீடியோ வந்து அப்லோட் ஆகும். அண்ட் தென் ஒரு 1 டேக்கு அப்புறம், அதாவது உங்களுக்கு வந்து தேர்ஸ்டேலேருந்து, நாளைக்கு வந்து வெனஸ்டே தேர்ஸ்டேக்கு அப்புறத்துலேருந்து உங்களுக்கு வந்து 6 PM வந்து நான் லைவாகவே வந்து உங்களுக்கு வந்து லைவ் வந்து ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் 6 PM. அண்ட் தென் பார்த்திங்கன்னா 8 PM என்னுடைய 2 லைவ் வந்து உங்களுக்கு ஃப்ரைடே அண்ட் தாஸ்டே ஆன்வர்ட்ஸ் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். சரியா? ஸோ அண்ட் தென் ஃப்ரைடே வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவர்கள் எல்லாருமே தயாராகிருங்க. ஏன்னா சாட்டர்டே நம்ம மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நம்ம வந்து வச்சுருக்கிறோம். ஸோ கண்டிப்பான முறையில் நம்ம சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ நீங்கள் வந்து பேங்க்குக்காக இருந்தாலும் சரி, ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா LIC கோர்ஸு, அப்புறம் வந்து SSC கோர்ஸ் எல்லாமே நம்ம ஆப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அஃபேர்ஸ் க்ளோவில் நீங்கள் என்ன வாங்கினாலும் KR அப்படின்ற ஒரு கூப்பனை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆலிபோர்டில் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் KR அப்படின்ற ஒரு கூப்பனை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா master_mani அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்கள் எப்போனாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு 150 பேர் இல்லை ஒரு 250 நினைக்கிறேன். எஸ், ஒரு 150 பேர் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2K ஃபாலோவர்ஸ் வந்து ரீச் பண்ணிடுறேன். ரொம்ப கேட்டுட்டு இருக்கேன், சரி ஃபாலோ பண்ணி கொடுங்க மட்டும். ஓகே, அதே மாதிரி மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பயங்கரமான ஃபீட்பேக் மக்களே. உண்மையிலே மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் ஒரு ஆன்லைன் அகாடமி நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து உங்களை வந்து A to Z நாங்கள் வந்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு பிளான் தான் இந்த பிளான். ஸோ மக்களே மறக்காமல் நீங்கள் ஒரு பிகினர் இப்போ இல்லை நான் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறேன் அப்படின்னா நீங்கள் இந்த பேக்கை நீங்கள் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ கண்டிப்பாக மார்னிங்கில் இருந்து உங்களை நைட்டு வரைக்கும், ஸோ டில் நைட் வரைக்கும் எங்களுடைய டீம் வந்து உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் என்கேஜாக வச்சுப்பாங்க. படிக்கிறது தவிர உங்களுக்கு வேறு எந்த சிந்தனையும் வராது. சரியா? ஆன்லைன் மென்டர்ஷிப் ப்ரோக்ராம், ஸோ KR மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நேஷ்னல் அஃபேர்ஸ் வந்து ஆரம்பிப்போம். இது உங்களுக்கே தெரியும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம இந்தியா வந்துட்டு, அதாவது ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்றத வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. சில பல இதை வந்து இது பண்ணுவாங்கள்ல. இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ நம்ம தானிய வகைகள், பருப்பு வகைகள்லாம் இருக்கும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஆயில் ரேட் அதிகமாகுது, திடீர்னு பருப்பு ரேட் அதிகமாகுது, திடீர்னு என்ன பண்ணணும்னு தெரியாமல் வெங்காய ரேட்டு கூட அதிகமாகும். அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவர்மெண்ட் மிக முக்கியமாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. மெயினாக எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2 மினிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும், கன்சியூமர் அண்ட் ஃபுட் அதாவது கன்சியூமர் அஃபேர்ஸ், ஃபுட் அண்ட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் மினிஸ்டர் வந்து கமிட்டட் டு மானிட்டர் த ஸ்டாக் ஆஃப் அதாவது தால்னு சொல்லுவாங்கள்ல. அப்படின்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்க, தர்ஹார் அப்படின்றது, அதான் தால் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இம்போர்ட்டர், அப்புறம் இம்போர்ட்டரு, ட்ரைடரு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து எப்படி நீங்கள் விலை ஏறுது, எப்படி நம்ம வந்து நம்மளுடைய இம்போர்ட் அண்ட் தென் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட் இது எல்லாத்தையுமே அதிகப்படுத்துறது அப்படின்ற ஒரு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அந்த கமிட்டியை ஹெட் பண்ணுறது யார் அப்படின்னா நித்தி கரே அப்படின்றவர் வந்து ஹெட்டாக இருக்காரு. சரிங்களா? ஸோ அதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நித்தி கரே அப்படின்றது தான் அதை வந்து இது பண்ணுறாரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கன்சியூமர் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து யார் அப்படின்னா பியூஷ் கோயல் அப்படின்றவர் தான் இந்தியாவுடைய கன்சியூமர் அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருக்கிறாரு. ஸோ மானிட்டர் வில் பி கொலாபரேஷன் வித் எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கொலாபரேஷனோட தான், அதாவது இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் 2 பேரும் சேர்ந்து வந்து பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட். ஓகே, அண்ட் தென் மிடி forms 9-member task force to make India a product developer and manufacturing nation. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் 2047 இந்தியாவோட 100வது இண்டிபெண்டன்ஸ் டே. ஆனால் இந்த 2047 நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனர்ஜி இண்டிபெண்ட் நேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அட்டைன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எனர்ஜி இண்டிபெண்ட் நேஷன் அப்படின்றத வந்து அட்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ அதுபடி பார்க்கும்போது இன்னொரு விஷயம், 2030 நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரோன் ஹப்பாக வந்து வரோம், செமிகண்டக்டர் ட்ரோன். ஸோ இந்தியாவில் மிக முக்கியமானது. நேற்று கூட பார்த்துருப்பீங்க, இந்த ட்ரோன் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15,000 ட்ரோனை வந்து யூஸ் பண்ணி CSK லோகோ வந்து வரைஞ்சாங்க. CSK லோகோலாம் வரைஞ்சி விட்டாங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்குன்னு நம்புறேன். அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த 2030 மிக முக்கியமான வருடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் ஹப்பாவும் நம்ம இந்தியா வந்து 2030க்குள்ள மாற்றுறதா பிளான் இருக்காங்க.
அப்போ என்னன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம டெவலப் பண்ணது, மேனுஃபேக்சரிங்கை வந்து அதிகப்படுத்துறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர், ஸோ யார் பாவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் அப்படின்றது தான் பிளான் பண்ணியிருக்கிறாரு. இவர் தான் இந்தியாவினுடைய ரயில்வே அமைச்சராகவும் இருக்கிறார், ரயில்வே துறை மினிஸ்டர். அப்போ இந்த கமிட்டி வந்து ஒரு 9 பேர் கொண்ட ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க. அதை சேர் பண்ணுறது யார் அப்படின்னா பூபேஷ் குமார். ஓகே, பூபேஷ் குமார் அப்படின்றது வந்து ஷேர் பண்ணுறாரு. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ இதனால என்ன சார் நமக்கு வந்து அடிஷ்னலாக நமக்கு வந்து என்ன சார் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் செகண்ட் ஓகே, ரிமூவ் பண்ணேன், பட் அன்ஃபார்ச்சுனேட் அது வந்து ஹேப்பன் இருந்துச்சு. ஓகே, கிளியரா? ஓகே. ஸோ இப்போ இதில் என்னன்னா பூபேஷ் பாகல் அப்படின்றவர் வந்து பூபேஷ் குமார் அப்படின்றவர் வந்து ஷேர் பண்ணுறாரு அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவை நிறைய டெவலப்மெண்ட் வந்து கொண்டு வரணும், இந்தியாவில் நிறைய மேனுஃபேக்சரிங் பிளான்ட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எஸ்எம்இ தொழில் நீங்கள் வந்து பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நிறைய எஸ்எம்இக்கு வந்து லோன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, மானியம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேரால் கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும், நிறைய பேரால் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ண முடியும். ஆனால் எத்தனை பேரால் பிஸ்னஸ் தொடங்க முடியும் அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ அந்த பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு அப்படின்ற ஒரு வில்லிங்னஸ் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஆர்வத்தோட எல்லாருமே பிஸ்னஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து முன்னேறலாம். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் கமிட்டியை ஃபார்ம் பண்ணி மேனுஃபேக்சரிங் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி நிறையா வந்து கொண்டு வராங்க. அதுக்கடுத்து குஜராத் AAR. ஸோ குஜராத் படி பார்க்கும்போது ஜிஎஸ்டி 28%, 71% காம்பன்சேஷன் சென்ஸ் ஃபார் டொபாக்கோ ஷோல்ட் இன் இந்த கிங்கி அதாவது கின்னி பேக்ஸ்ன்றாங்க. ஸோ குஜராத் அத்தாரிட்டி ஆஃப் அட்வான்ஸ் ரூலிங் ரூல்டு தட் டொபாக்கோ காட்டட் த நேஷனல் எடிபிள் கம் அப்படின்றாங்க. உண்மையில இல்லை மக்களே, இது என்ன அப்படின்னா இந்த கம்மி பேக்ஸ்ன்ற மாதிரி எப்படி வந்துட்டு இந்த கம்மி பேக்ஸ் வந்து இந்த ஜிஎஸ்டியில் வந்து அட்ராக்ட் பண்ணப்படுது. ஃபர்ஸ்ட்னால நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ பேக்லேயே நிறைய வெரைட்டி ஆஃப் பேக் வந்து இருக்கும். ஸோ அதில் ஒன் ஆஃப் த டைப் தான் வந்து இருங்களேன், நான் அதை கூட ஷோ பண்ணுறேன். அது என்ன பேக் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு நான் வந்து ஷோ பண்ணி காட்டுறேன். பேக் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, நான் எடுத்துட்டேன். இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? சாக்குப்பை மாதிரி எக்கோ ஃப்ரெண்ட்லி சாக்குப்பை. இந்த கேப்சர் வந்து ஆஃப் பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து தெரியும் நினைக்கிறேன். இந்த இருக்கா எக்கோ ஃப்ரெண்ட்லி, இதுதான் வந்து அந்த கின்னி பேக் அப்படின்றது. இதுதான் நார்மலாக இது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி தானே. இது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டீக்ரேட் ஆகிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் பேக் வந்து பயங்கரமான ஒரு ப்ராடக்ட் மக்களே. பேப்பர் பேக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி வந்து கடையில் எல்லாத்துலேயுமே நிப்பாட்டிட்டாங்க. பட் ஆனால் பிளாஸ்டிக் பேக்கு நிப்பாட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி பேப்பர் பேக்கும் நல்ல சேல்ஸ் வந்து இருக்குது. சரி, இதெல்லாம் வந்து செம்ம ட்ரெண்டான ஒரு விஷயம். நம்மளுடைய கம்பெனிஸ் இங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணுறதுனால நம்ம ஜிஎஸ்டி லெவல் வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் நீங்கள் வந்து இந்த இது கின்னி பேக்ஸ் அப்படின்னா இது சாக்கு பை தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஜூட் பேக் அப்படின்னா தெரியும்ல, ஜூட் பேக் அப்படின்றது இதான் வந்து ஜூட் பேக் அப்படின்றது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிஸில் பெரிய ஏதாவது என்டிபிசி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஜூட் பேக்கில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான புரோட்டீன்ஸ் இதெல்லாம் வந்து வழங்குற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து கொண்டு வந்தாங்க. சரியா? அப்போ என்ன சார் இதனால என்ன சார் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பண்ணும்போது ஜிஎஸ்டி லெவல் வந்து அதிகமாகுதுப்பா. அப்போ என்ன சொல்கிறாங்க, 28% வந்து அதை வந்து இன்னும் நிறையா வந்து அட்ராக்ட் பண்ணலாம். காம்பன்சேஷன் வந்து 71% வரைக்கும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒரு மெயின் ரோலை வந்து ஜேசிபி ஆர்கோ ப்ராக்ரஸ் பிரைவேட் லிமிடெட் வந்து அதை வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்றாங்க. சரியா? ஸோ டீட்டெயில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு எமர்ஜிங் த போஸ்ட் காஸ்டிங் ப்ராக்ரஸ். அதாவது என்ன அப்படின்னா ஜிஎஸ்டியை 28% அப்படின்ற அளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ட்ரா பண்ணி ஒரு அன்மேனுஃபேக்சர் ரா டொபாக்கோ லீவ்ஸ் விச் ட்ராஸ் 28% ஜிஎஸ்டி. அதனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வந்துட்டு ஒரு டொபாக்கோ அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு காசஸ் டு த லாட் மோர் டிசீஸ் அப்படின்னா இந்த டொபாக்கோ மூலம் தான். இப்போது நம்ம வந்து ஒரு என்ன சொல்ல அப்படின்னா ஒரு ரா மெட்டீரியல் அந்த ஒரு இதில் வச்சு வேற ஏதோ ஒரு ப்ராடக்டை வந்து உருவாக்குறது மூலம் நம்மளால் என்ன பண்ண முடியும், இன்னும் நிறைய வருவாய்களை வந்து ஈட்ட முடியும் அப்படின்றதான் இவங்களுடைய கருத்து. ஓகேவா? ஸோ இதான் அவ்வளோ வதக்குன்னு வதக்கிருக்கிறாங்க. அண்ட் தென் இன்டர்நேஷ்னல் யூஸ், இந்தியாவோட க்ரோத்.
the faster reforms can give a boost to India's growth. வேர்ல்டு பேங்க் பற்றி நான் நிறையா சொல்லியிருப்பேன். வேர்ல்டு பேங்க் வந்து எப்படியெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக $108 பில்லியன் அப்படின்ற அளவுக்கு வந்து அசாம் கவர்மெண்ட்டோட ஃப்ளட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக நிதி உதவி பண்ணியிருக்கு. அப்போ ஃபாலிங் அ லாங் டேர்ம் க்ரோத், ஓகே, அதாவது ட்ரேட்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்போர்ட்டேஷனாக இருக்கட்டும், ஓகே, அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த ரீஃபார்ம்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குல்ல, ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுற விதமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ வேர்ல்டு பேங்க் வந்து ஒரு காம்பேக்டான ஒரு ஐடியா வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அப்போ என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்தியாஸ் பொட்டன்ஷியல் எக்கனாமிக் growth can get a boost if government accelerate the implementation of ambition reforms agenda. அதாவது என்ன பண்ணுங்க, நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நீங்கள் நிறைய பூஸ்ட் பண்ணுங்க, இந்தியனுடைய செக்டார்ஸை எப்படியெல்லாம் வளர்க்குறது, எப்படியெல்லாம் கொண்டு போகிறது, எப்படியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரதை விட எப்படி தொழில் துறைகளை வந்து தொடங்குறது அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸை வந்து நீங்கள் நிறைய பிளான் வச்சுருக்கீங்களா, யுவா சக்தின்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்றாங்க. இந்த மாதிரி நிறையா துறைகளை நீங்கள் வளர்த்து விடுறதன் மூலம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் நிறைய ஆக்சலரேஷனை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் மேட் த ரெக்கமெண்டேஷன் ஃபார் த பேங்கிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். சரியா, அதான் பார்த்தீங்கன்னாலே க்ரோத்னாலே அடுத்து வந்து யார் கொடுப்பா, லோன் கொடுக்கணும்ல, அதுக்காக பேங்க்கு இந்த மாதிரி செக்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து அணுகணும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் ஒன், G20 export group on strengthening the multilateral development banks. ஸோ நமக்கு தெரியும் இந்த வருஷம் 16வது G20 சமிட்டை நம்ம இந்தியா 17வது G20 சமிட்டை வந்து இந்தியா வந்து நடத்திட்டு இருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மல்டி டிபார்ட்மெண்ட் பேங்க் ஹேஸ் கன்ஸ்டியூட் அண்டர் த இந்தியா G20 பிரசிடென்ட் மூலம் வந்து உருவாக்கப்படுது. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த கேள்வியெல்லாம் சத்தியமாக வராது மக்களே எக்ஸாமில், டோன்ட் ரிமெம்பர் திஸ். ஜஸ்ட் ஒரு விஷயம், மல்டி டெவலப்மெண்ட் பேங்க் மீட்டிங் அப்படின்றது எதில் நடத்தப்படுது, G20யில் வந்து நடத்தப்படுது. அதை இந்த வருஷம் யார் நடத்துகிறா அப்படின்னா இந்தியா. அதோடு நிப்பாட்டிங்க, வேறு எதுவுமே இதுல இருந்துலாம் கேட்க மாட்டாங்க. ஓகேவா, ஸோ வேறு எதுவுமே இதுலேருந்து கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு இந்த மல்டிலேட்டரல் டெவலப்மெண்ட் பேங்க் அப்படின்றதுனால மீட்டிங் எங்கே நடத்தப்படுது அப்படின்னா G20யில் வந்து நடத்தப்படுது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை யார் வந்து ஹோஸ்ட் பண்ணுறா அப்படின்னா நம்ம இந்தியா வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து okay, GTI 2023 by IEP, Afghan most impacted by the terrorism for the 4th straight years. India ranks 13th. என்ன சார் சொல்ல வராங்க, அது குளோபல் டெரர் இன்டெக்ஸ் 2023 படி பார்த்தீங்கன்னா 10வது எடிஷன் இப்போ வந்து ரிலீஸ் செய்யப்படுகிறது. அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த குளோபல் டெரரிசம் இன்டெக்ஸ் வந்து எந்த ஒரு ஆர்கனைசேஷனால் வெளியிடப்படுது, த இன்ஸ்டியூட் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அண்ட் பீஸ் அப்படின்றது, அதாவது IEP இன்ஸ்டியூட் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அண்ட் பீஸ் அப்படின்றதுனால அப்போ ஆப்கான் அப்படின்றது தான் ஒரு மோஸ்டான ஒரு அஃபெக்டட் டெரர் நேஷனாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஆப்கானில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தாலிபான்ஸ் தான் இருக்கும். ஆப்கானோட கேபிட்டல் வந்து காபூல் அப்படின்றது 2018 உங்களுக்கு தெரியும். 2018 இருந்தே பயங்கரமாக அவங்க வந்து இராணுவ சண்டை வந்து நடந்து தாலிபான்கள் வந்து என்டையராக அவங்களுடைய பொறுப்பை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அங்கே வந்து இராணுவ ஆட்சி தான் இப்போ வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். அதனாலேயே அங்கே வந்து ஒரு டெரரிசம் நேஷனாக வந்து அவங்க வந்து பார்க்கப்படுது. ஓகேவா, ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்டனாக போயிட்டு இருக்கு. ஸோ டிக்ளைன் த ஃபெட்டாலிட்டிஸ் அப்படின்றது, அதே மாதிரி குழந்தைகள் பிறக்கும் விகிதம், அதே மாதிரி அதாவது பெண்களுக்கான உரிமை, இதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து மறுக்கப்பட்டுக்கிட்டே வருது. அதனால என்ன சார் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப த மோஸ்ட் அஃபெக்டட் நேஷனாக அது வந்து இருக்குது. ஸோ டெரரிசம் அப்படின்றதுல ஓகேவா, ஸோ அதான் இங்கே வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க மக்களே. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஃபெட்டாலிட்டிஸ் அப்படின்றது வந்து 75%, 58% அப்படின்ற அளவுக்கு வந்து அங்கே வந்து இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது எதனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னா த இன்ஸ்டியூட் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அண்ட் பீஸ் அப்படின்றது சிட்னி இன் ஆஸ்திரேலியாவில் தான் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இருக்குது. பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் நியூஸ், இது ரொம்ப ரொம்ப ஒரு எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்துட்டு இப்போ ஆன்லைன் ப்ராசஸில் வந்து போயிட்டோமா, அப்போ ஆஃப்லைனில் இருக்க ரிட்டைலர்ஸ் எல்லாமே ஒரு கவலையில் இருந்தாங்க. அப்போ நம்மளுடைய ஒரு பேங்கிங் பார்ட்னர், நமக்கு தேவையான ஒரு ஹெல்ப் இதெல்லாம் யார் பண்ணுவா, ஆன்லைன் ப்ராஜெக்டை வந்து பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா IDFC ஃபர்ஸ்ட் பேங்க் அப்படின்ற ஒரு நிறுவனம் எதன் மூலம் அப்படின்னா இந்த கிரன்ச் ஃபின்ச் அப்படின்றது இருக்குல்ல, ஓகே, கிரன்ச் ஃபின்ச் அப்படின்ற ஒரு கம்பெனியோட டைப் வச்சுக்கிறாங்க. ஓகேவா, ஸோ எதுக்காக ஆஃப்லைன் ரிட்டைல் பேமெண்ட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்காக ஸோ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ இந்த கிரன்ச் ஃபின்ச் அப்படின்ற ஒரு நிறுவனத்தோட டைப் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை ஃபுல்லாக நான் வந்து வரையறுத்து சொல்கிறேன். IDFC ஃபர்ஸ்ட் பேங்க் அப்படின்றவங்க வந்து நீங்கள் மஞ்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்ச் இது வந்து என்ன கம்பெனி, ஒரு ஸ்வீடிஷ் கம்பெனி.
அவங்க என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா இந்த ஆஃப்லைன் பேமெண்ட் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாட்டிருந்து ஒரு பைலட் ப்ராஜெக்ட் வந்து அன்வீல் பண்ணியிருக்கான். இதான் இங்கே வந்து ஓவராலாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. இதில் நீங்கள் என்ன சார் தரணும் அப்படின்னா, நீங்கள் ஆஃப்லைனில் நிறையா பிஸ்னஸ் வந்து பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஐடியா நல்லா க்ரன்ச்சாக இருக்கணும், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, திஸ் பைலட் ப்ராஜெக்ட் வில் டெமான்ஸ்ட்ரேட் த ஆஃப்லைன், எல்லாமே டிஜிட்டல் கேஷாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ஆஃப்லைன் மோட் ஆஃப் பேமெண்ட்டை வந்து ஏற்படுத்துகிறதா இருக்கும். எல்லாமே இப்போ நம்ம வந்து நெட் ஆன் பண்ணால் தான் நம்மளால் பண்ண முடியும். நெட்டை ஆன் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணலாம், அதான் இங்கே வந்து வேலை. அடுத்து சிபி எக்ஸ்டெண்ட் த டைம் லைன்ஸ் ஃபார் த சப்மிஷன் ஆஃப் choice of nomination by extending the trading and demand accounts till September 30, 2023. அது என்ன அப்படின்னா, உங்களுடைய நாமினிஸ் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கனாலும் எதை எடுக்கிறனாலும் சரி, நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு ப்ரொமோட்டராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸாக இருக்கிறீங்க, எல்லாத்துலேயுமே ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னா சாய்ஸ் ஆஃப் நாமினேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நாமினி வந்து நீங்கள் வைக்கிறதா இருக்கட்டும். இன்சூரன்ஸ் அவேர்னஸ் நடத்தியிருப்பேன், எப்படியெல்லாம் நீங்கள் நாமினி வந்து செலக்ட் பண்ணலாம், எப்படி அது வந்து பீரியாரிட்டி பண்ணப்படும், அது எல்லாமே நான் நடத்தியிருக்கேன், பார்த்து பாருங்கள். ஓகேவா? ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the choice of nomination அப்படின்றதுக்கான ஒரு என்ன சொல்ல அப்படின்னா, ஒரு நீங்கள் இந்த டைம்குள்ளே பண்ணிடுங்க அப்படின்வாங்க. பட் ஆனால் பண்ண மாட்டாங்க. இங்கே பாருங்களேன், மார்ச் 31 வரைக்கும் இருந்துச்சு. எப்படி இந்த ஆதாரில் வந்து பேனை வந்து இணைக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோமோ அது மாதிரி தான் இந்த இதுவும். ஸோ இது ஒரு என்ன சொல்ல, மக்களுக்கு அவேர்னஸ் இல்லாமல் கம்பெனிக்காரங்களுக்குமே நிறைய அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிற ஒரு செயலால் வருது. ஸோ அதான் சொல்கிறாங்க பாருங்க, த சாய்ஸ் ஆஃப் நாமினேஷன் டிக்ளைன் டீடைல்ஸ் இன்க்ளூடிங் கிவிங் த நாமினேஷன் ஆர் டிக்ளரேஷன் ஃபார் அடாப்டிங் அவுட் ஆஃப் த நாமினேஷன். கொடுத்துருக்க ஒரு விஷயத்தை தாண்டி நீங்கள் ஒரு விஷயம் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு எல்லாத்துக்குமான ஒரு அப்ரூவல், அதற்கான ஒரு அனலைசேஷன், இது எல்லாமே இங்கே வந்து பார்க்கப்படும் அப்படின்றாங்க. ஓகே, ஆஃப்டர் செப்டம்பர் 23 அக்கௌண்ட் நோ அப்டேட்ஸ் ஆன் த நாமினேஷன் வில் பி என்ன சொல்ல முடியாது அப்படின்னா ஃப்ரீசன் பண்ணப்படும். நீங்கள் வந்து செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் எல்லாமே நாங்கள் வந்து நிப்பாட்டி வச்சுருவோம். நீங்கள் அதுக்கப்புறம் ஐயா சாமி என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது பையா அப்படின்றாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன். அடுத்து பாருங்க, சவுத் இந்தியா பேங்கோட ஒரு மிக முக்கியமான ஒரு டைப், இது சிபிடிடியோட டைரக்ட் டாக்ஸ் கலெக்ஷனுக்காக வந்து டைப் வச்சுக்கிறாங்க. சரியா? சவுத் இந்தியன் பேங்க் ஹாஸ் ஜாயின் ஹேண்ட்ஸ் வித் சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டாக்ஸ். டைரக்ட் டாக்ஸுக்கு வந்து யாருப்பா சேர்மனாக இருக்கிறாரு, அவருடைய பேரை நான் ஃபஸ்ட்டு டேஷ் விட்டுட்டு பின்னாடி ஜோசின்னு எழுதுறேன். நீங்கள் இதோட முன்னாடி வந்து ஃபில் பண்ணி எல்லாருமே கமெண்ட்டில் வந்து போடுங்க. என்ன சொல்கிறாங்க, ரிட்டைலு, கார்பரேட் டாக்ஸ் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக ஓவர் த கவுண்டர் மோட் அப்படின்றது ஒன்று வந்து உருவாக்குறாங்க. பண்ணிக்கோங்க, ஓவர் த கவுண்டர் மோட் அப்படின்றது வந்து கொண்டு வராங்க. ஸோ இது மூலம் என்ன சார் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்டர்நெட் பேங்கிங் மோடாக இருக்கட்டும், ஓவர்நெட் கவுண்டராக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து இது மூலம் நாங்கள் வந்து ரெமிடன்ஸு, டாக்ஸ் கலெக்ஷன் இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்து போட்டிருக்காங்க. யார்? சவுத் இந்தியா பேங்க். ஓகே, நெக்ஸ்ட் முக்கியமானது ஜம்மு காஷ்மீர் பேங்கோட ஒரு முக்கியமான சைன், த கார்பரேட் ஏஜென்சி அக்ரிமெண்ட் வித் பஜாஜ் அலையன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி. Jammu Kashmir Bank has signed a corporate agency agreement with Bajaj Allianz Life Insurance Company. ஸோ இது என்ன சார் நடக்குது, இந்த அக்ரிமெண்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, ஏப்ரல் 1, 2023 ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த கார்பரேட் ஏஜென்சி அப்படின்ற அக்ரிமெண்ட் வந்து யாரெல்லாம் சைன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதெல்லாம் கேட்பாங்களா, வராதுப்பா. ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு நீங்கள் நல்ல கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா ஜம்புன்னு ஒரு பஜாஜ் பைக்கில் போகிற அளவுக்கு சம்பாதிச்சிடலாம் தம்பி அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. சரியா? நல்ல ஒரு கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்த்தோம், பஜாஜ் நல்லா ஜம்முன்னு கார்பரேட் என்ன காரு, சரி பஜாஜ் வண்டியில் போகிற அளவுக்கு நம்ம வந்து சம்பாதிச்சலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதான் அதோட தரமான குழு இருக்கா. ஸோ அப்போ அதுக்கு அடுத்து இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரோட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் குப்தா அப்படின்றது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜஸ்ட் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் எக்கனாமிக் அண்ட் பிஸ்னஸ் நியூஸ் வந்து பார்க்கலாம். ஸோ MORD signs a MOU with 9 captive employer under DDU GKY அப்படின்றது என்ன சார், மினிஸ்ட்ரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட் கிரிராஜ் சிங் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா 19 கேப்டிவ் எம்ப்ளாயர் அப்படின்றதோட டைப் வச்சுக்கிறாங்க. இது எதுக்காக, ட்ரெயின் அண்ட் ப்ரொவைட் த ஜாப் ஃபார் த ரூரல் யூத் அண்டர் த தீன் தயாள் அந்தியோதயா, சரியா, தீன் தயாள் உபாத்யா கிரீன் கௌசல்யா யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம். ஸோ அந்தியோதயா யோஜனா ஒரு திட்டம்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரீன் உபாத்யா கௌசல்யா யோஜனா அப்படின்றது, கௌசல்யானாலே உங்களுக்கு தெரியும், இட்ஸ் வாஸ் ஃபார் மெயின்லி ஃபார் த உமன்ஸ். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா
இளைஞர்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். சரிங்களா? அப்போ ரூரலில் இருக்க கிராமப்புறங்களில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 31,067 ரூரல் புவர் பீப்புள்ஸ் யூத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணி 6 மந்த் ட்ரைனிங் பீரியட் அப்படின்றது வந்து கொடுத்து மினிமம் ஒரு 10,000 ரூபாய் பர் மாதம் வந்து சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஒரு திட்டத்தை தான் யார் தொடங்கி வச்சிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் கிரிராஜ் சிங் அப்படின்றவர். ஸோ இங்கே கூட எழுதுறேன், கிரிராஜ் சிங் அப்படின்றவர் தான் வந்து தொடங்கி வச்சிருக்கிறார். ஓகே, நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டோட முக்கியமான ஒரு அப்பாயின்மெண்ட் மக்களே, IAEA board reappointed as Rafael Moreno Garcia as a director for 4 years. So யாரு சார் இவர்? The board of government, அதாவது கவர்னர் ஃபார் த இன்டர்நேஷனல் அட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சி. இன்டர்நேஷனல் அட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சியோட ஹெட்குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது? வியன்னா இன் ஆஸ்திரேலியாவில் வந்து இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ரஃபேல் மெரேனோ கிராசி அப்படின்றவர் வந்து டைரக்டர் ஜெனரலாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து செகண்ட் டேர்ம், இவருடைய டேர்ம் வந்து செப்டம்பர் 3, 2003 வந்து முடிகிறதா இருந்துச்சு. அதை இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னா டிசம்பர் 3 முடிய வேண்டியதை டிசம்பர் 2, 2027 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க மக்களே. இது வந்து இவர் வந்து எத்தனாவது டைரக்டர் ஜெனரல்னு கேட்டாங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 6வது டைரக்டர் ஜெனரல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இது எப்போ எஸ்டாப்ளிஷ் செய்யப்படுது? 1957 வந்து எஸ்டாப்ளிஷ் செய்யப்பட்டது. ஓகே, ஸ்டேட் நியூஸோட முக்கியமான நியூஸ், நாகாலாந்து சிஎம் நிஃப்யூரியோ ப்ரெசன்ட் த டேக்ஸ் ஃப்ரீ டிஃபிசிட் பட்ஜெட். அதாவது டேக்ஸே வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மி பண்ண ஒரு பட்ஜெட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1377.17 கோடி ரூபாய் அப்படின்ற அளவுக்கு வந்து ஃபினான்ஷியல் 2023 வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது என்ன மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 14வது நாகாலாந்து பட்ஜெட். ஓகேவா? 14வது நாகாலாந்து பட்ஜெட், வேற எதுவுமே இதில் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியாது. 14வது நாகாலாந்து பட்ஜெட் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ தேங்க்ஸ் அலாட் மக்களே, தேங்க்யூ ஸோ மச். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா master_mani அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கிளியர் பண்ணி இப்போ வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணி கால் பண்ணிலாம் இன்ஃபார்ம் பண்ணுறீங்க. தேங்க்ஸ் ஃபார் த லவ், தேங்க்ஸ் ஃபார் த சப்போர்ட். ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அப்பப்போ வந்து ஓவராக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் ஃபேஸ்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு நினைக்கிறேன். வித்தின் அ டே ஐ வில் பி கம்ப்ளீட்லி ஆல் ரைட் அண்ட் ஐ வில் பி ரொம்ப சியர்ஃபுல்லாக ஒரு என்ன சொல்ல எப்பவுமே ஜாலியாக ஃபன்னாக கொண்டு போகிற மாதிரி லைவ் செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் ஃப்ரம் ஃப்ரைடே மக்களே. தேங்க்ஸ் அலாட், தேங்க்யூ ஸோ மச்.